हेलो फ्रेंड्स वेलकम बैक टू आवर चैनल अक्षता कुड़िल इनकी नम्बर चेनल पाकपो वीड मू से लैंड एर 1056 स्क्वयर फीट बिल्डअप एरिया मेटपालयम रोटल और 2.25 किलोमीटर्स और अलगान 2BHK वीट नम्बर पाकपो वीडियो ना स्पेशियस रोम अलग कटीर एलिवेशन पाक रे अलग मुना पाती चड़ वे इटम नम्बर वीट को स्लेटर रे मेटल गेट्स वो प्वेड पड़ा अू कलर यूस पड़ी पेिंटिंग सीएनसी वर्क अंड गोल्डन बीट्स मारे को पाक एलिवेशन गेट रोम अलग नम्बर गेट ओपन पड़ी उलपोना पोनमें पार्किंग पार्किंग ना स्पेशियस नम्बर रईट सैड पाती टेप नम्बर वीट ना सुी वरल कामपउंड वाल तनिया रेडी वो गैप विटर उ पार्किंग पाती वन बै वन वो पार्किंग टेल्स वो ले पड़ा इत वो अवटर टॉयलेट स्टेप के की अद्क पक ना मोटमाड़ान स्टार केस ना नम्बर वीट ना सुी वरल ना केपी तनिया वो कामपउंड वाल वीट के मेन डोर पाती टी कुटे कार्पिंग रोम अलग पड़ीर अब रे स्टेप रेमे ग्रनेट फिनीशा मेन डोर पाती नासा रोम अलग पक मरूम को नम्बर वीट ओपन पड़ी उपड़ी पाक नम चल सब्सक्रेबा सब्सक्रेबी पे बेल प्लस पाको मेन डोर ओपन पड़ी उन हाल हाल वो ना स्पेशियसा पदना पदना सैजल हालो ओवरल लुक वह पाक इप्ली ना स्पाटा को रोमे अलग वचर फ्लोरिंग पाती टल्स अलग बार्डर को 4x2 वेटिफाइ टल्स हई ग्लॉस वो ले पड़ा कॉर्नर पाती टल्स वो ले पड़ा वाल वो ना डार्क कलर अब पाक रे अलग अदमारी फॉल सीलिंग पाती कॉन्क्रीट वह पड़ा सेन्टर वो अलग नहीं डेकरटा पट्टीन रोमे अलग अभी स्पाटस विंडो पाती वीटल वुडन विंडोस और पर लांग विंडो अब थ्री डोर्स और विंडो सेन्टर ओटीर टाइल्स लाइट कलर रोम अलग अदार नम टी वाग मूँ स्पाटस को टेक्चर वर्क पड़ी वह हईलेट पड़ा अब पाक रोम नीटा अद्क आपोसिटे नम्बर आलरे अल्स वो ले पड़ा ये किचनो एंट्रेंस किचन अंड बेड्रूम के इप्लील इत वीटो किचन किचन वह पाती एल शेप किचन टाइल्स वह पाती वन बै वन टाइल्स ले पड़ा अब वो ना रूफ वाकमें ओटीर किचन वेंटिलेशन और विंडो प्रोवाइड पड़ा सिंक पाती एस एस मैटल इंतजार टैप पाती मूँ टैप को प्यूरीफायर तनिया नल ते उ तनी को अदार इन मेन वो नम्बर सिलिंडर वो वो नम्बर डिस्टबा सिलिंडर वे वह अलग और प्विशन को फिट पड़ी को अद्कसटे ग्लास वे क्रॉकर यूनिट मादी मेल वो लॉफ्ट क्लोज पड़ा सेम की मेटीरियल यूस पड़ो अदा की पाती वो क्लोज पड़िया अल वह पाती आयिल पुलोट मोस्टली वो आयिल पुलोट यारमें को और कटलरी ट्रे और प्लेट ट्रे अद रे वो प्लेन बास्केट अदा वो सूमा प्लेन बास्केट्स मारे दूर बेड्रूम नम्बर फर्स्ट वो मास्टर बेड्रूम पाटेट बेड्रूम पाक इंत पाती बेड्रूम अद्क पक पाती पूजा यूनिट मारे बेड्रूम पाक ना फर्स्ट पूजा रूम पातरल पूजा रूम वह पाती वॉल शेल्फ मारे पड़ी वो बेल तूंग मारे और डोर वो इं वो लाइटूम प्विशन लाइटूम स्पाटेट मटीर ना सामेल वे ना स्पेस को अद्क की वह पाती नम्बर तिंग्स वेपेस इंब बेड्रूम पातरल बेड्रूम डोर पाती रोम क्वालिटिया डोर पटर प्राण वो रोम नल डोर्स ना हेविया आंटिक वो डोर पटर ना सूमा सोल ना नम्बर वीटल इतना सो ना हेवियान डोर डोर वो कुछ कास्टलि पाक रोम अलग इतनी वीटो मास्टर बेड्रूम मेल लॉफ्ट क्लोज पड़ा नम्बर बेड्क पिनाड़ी वह पाती स्पाटस को हईलेट पड़ा अब वह पाक रोम अलग पिनाड़ी वो लाइट ग्रीन कलर पेिंट पड़ा रूमो वेंटिलेशन उ टू डोर्स वो विंडो
பெட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து டெக்ஸ்சர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு வால் ஷெல்ஃப் கொடுத்து அதிலே வந்து கிளாஸ் வச்சு டோர் போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் ஏதாவது டெக்கர் பீஸ்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். நம்ம சேம் நம்ம ஹாலுக்கெல்லாம் போட்டிருக்க அதே டைல்ஸ் தான் இங்கேயும் லே பண்ணியிருக்காங்க. இது இந்த ரூமோட அட்டாச்சு பாத்ரூம். இது வந்து பிவிசி டோர் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, நல்லா ஹெவி வெயிட்டாக. வாஷ்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4x2 வெட்டிஃபை டைல்ஸில் வந்து உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு நல்ல ஒரு லுக்கு கொடுக்குது. ஒரு டார்க் கலர், லைட் கலர், டார்க் கலர், லைட் கலர் அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க லே பண்ணியிருக்க அந்த டார்க் கலருக்கு மேட்ச் பண்ணி கீழே வந்து ஆன்டிஸ்கிட்டில் வந்து ஃப்ளோரிங் டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து வழுக்காதது. இப்போ நம்ம போய் அந்த பெட்ரூம் பார்த்துடலாம். அந்த பெட்ரூமுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்டிக்கெலாம் வந்து டோர் போட்டிருக்காங்க. இந்த பெட்ரூம் வந்து கிட்ஸ் பெட்ரூம். இந்த ரூம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான், ஒரு வால்க்கு வந்து டார்க் கலரும் மித்த மூணு வால்ஸ்க்கு வந்து லைட் கலரும் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி வெளிச்சத்துக்காகவும் ஒரு விண்டோ வந்து இருக்குது. இந்த ரூம்லேயும் வந்து லாஃப்ட் எல்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு. அதுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா ஒரு வால் ஷெல்ஃபில் கிளாஸ் வச்சு டோர் போட்டிருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் இந்த ரூமோட அட்டாச்சு வாஷ்ரூம். இதுக்கு பிவிசியில் டோர் வந்திருக்கு. இந்த வீட்டில் மொத்தம் வந்து மூணு வாஷ்ரூம்ஸு, அவுட்டோ பாத்ரூம் ஒன்று, ரெண்டு ரூம்லேயும் அட்டாச்சு ஒன்று. இந்த வாஷ்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி 4x2 வெட்டிஃபை டைல்ஸ்லாம் வந்து டைல்ஸ் வந்து லே பண்ணியிருக்காங்க. இப்போ இதுதான் வந்து கொஞ்சம் ஃபேஷன் மாதிரி போயிட்டு இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மாதிரி 4x2 டைல்ஸ் ஒட்டும் போது. உங்களுக்கு ஜாயின்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மியாக இருக்கும், பட் லே பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். இதில் வந்து லைட் கலருக்கு மேட்ச் பண்ணி ஃப்ளோரிங் டைல்ஸ் ஒட்டியிருந்தாங்க. இது வந்து நம்ம பின்னாடி செட் பேக் ஏரியாவுக்கு போகிறதுக்கான டோர். இந்த செட் பேக் ஏரியாவுக்கு போகிறதுக்கு ரெண்டு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு மழையெல்லாம் வந்தாலும் தண்ணி உள்ளே வராது. இங்கே வந்து இண்டிவிஜுவல் போர்வெல் இருக்குது, அப்புறம் தண்ணி தொட்டியும் வந்து இங்கே தான் இருக்குது. எல்லாமே வாஸ்து படி பக்காவாக வந்து கட்டியிருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு ஒரு வாஷ் பேஷன் வரும். நீங்கள் பாத்திரம் ஏதாவது விளக்கறதுனாலும் இங்கேயே விளக்கிக்கலாம். வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷனும் உங்களுக்கு இங்கேயும் கொடுத்துருப்பாங்க. இதுதான் வந்து சிலிண்டர் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ். நீங்கள் தாராளமாக மூணு சிலிண்டர் வரைக்குமே இங்கே நீங்கள் வச்சுக்கலாம். இந்த பைப்பு மற்றது எல்லாமே இவரே வந்து ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாரு, சிலிண்டர் வைக்கிறதுக்கான ஸ்பேஸை. அதே மாதிரி வீட்டை பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்லேயே நான் சொல்லியிருந்தேன், நல்லா வந்து சுற்றி வர்ற அளவுக்கு நல்லாவே ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நம்மளுக்கு ஒரு 4 அடிக்கு பக்கமே இருக்கும் ஸ்பேஸ், ஐ மீன் அந்த செட்பேக் ஏரியாவில். இங்கே வந்து உங்களுக்கு ஒரு 2 ஃபீட் வரைக்கும் இருக்கும். இது வந்து அவுட்டர் டாய்லெட். இது வந்து வெளியே இருக்குது நம்ம பார்க்கிங்கில். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்தியன் ஸ்டைலில் இருக்குது. இதுக்குமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ் போட்டு அவங்களே வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. இதுக்கும் நல்ல ரூஃப் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டியாச்சு. இது வந்து நம்ம மொட்டை மாடிக்கு போகிறதுக்கான ஸ்டேர் கேஸ். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒர்க் நடந்தனால லைட்டாக அழுக்காக இருக்குது. ஒயிட் கலர் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா நடக்கிற அளவுக்கு நல்லாவே இருக்குது. ரொம்ப வந்து குறுகலாக இல்லாமல் அதுக்காக சொல்கிறேன். மேலே வந்ததும் இது வந்து 3 செண்ட் அப்படிங்கிறனால உங்களுக்கு மாடி வந்து நல்லாவே பெருசாக இருக்குது. நீங்கள் இதுக்கு மேலே வந்து 2 ஃப்ளோர் ஏற்றுற அளவுக்கு இங்கே வந்து பில்லரும் வந்து விட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறையா வந்து வீடுங்க இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்தும் பக்கமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு நிறைய குடியிருப்பு மத்தியில்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இது ஒரு வீடு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இவ்வளோ தூரம் பார்த்தவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப தேங்க்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.